Hey, hello guys. ஸோ இன்றைக்கி வந்துட்டு சண்டே. ஸோ நம்ம வந்துட்டு நானும் வந்துட்டு ஒவ்வொரு சண்டே ஏதாச்சும் ஒரு குக்கிங் பண்ணி வீடியோ பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாச்சும் ஒரு 2 சண்டே மிஸ் ஆகுது. அண்ட் இந்த சண்டே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு பிளான் பண்ணேன் அண்ட் அதை எக்ஸிக்யூட்டிவ் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்கானி சிக்கன். வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் கைஸ். தேங்க்யூ கைஸ். பீஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ சிக்கனை நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சு அப்படியே கம்ப்ளீட்டாக. இன்றைக்கி நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, ஸோ பச்சை மிளகா நமக்கு வந்து 6 வேணும், அதை நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். அண்ட் வெங்காயம் வந்து நமக்கு 2 வேணும், அதையும் நறுக்கியாச்சு. இஞ்சி வந்துட்டு ஒரு பெரிய பீஸ் எடுத்துக்கோங்க இஞ்சி. தென் கர்ட் வந்துட்டு நமக்கு ஒரு 1 கப் கர்ட் வேணும். அண்ட் பூண்டு, கார்லிக் வந்து நமக்கு ஒரு 8 பல்லு நமக்கு தேவைப்படுது. சாட் மசாலா தேவைப்படுது, ஃப்ரெஷ் க்ரீம், கஸ்தூரி மேத்தி அண்ட் இது வந்து கொத்தமல்லி. தென் ஆஸ் யூஸ்வல் சால்ட்டு, பெப்பரு, கரம் மசாலா, தென் ஆஃப் லெமன். வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி இந்த 5ஐயுமே வந்துட்டு நல்லா போட்டு நைஸாக அரைச்சி நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறோம். நம்ம அரைச்சி எடுத்ததை இந்த கர்ட் அண்ட் கஸ்தூரி மேத்தி, ஃப்ரெஷ் க்ரீம் இதெல்லாமே வந்து கூட ஆட் பண்ணி நம்ம நல்லா வந்துட்டு கலக்கிக்கணும். 1 ஸ்பூன் பெப்பர், 2 ஸ்பூன் கரம் மசாலா, தென் உப்பு ஒரு 1.5 ஸ்பூன், அது கூட சாட் மசாலா ஒரு 2 ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 1 கப் கர்ட் ஆட் பண்ணுறேன். தென் ஃப்ரெஷ் க்ரீம் வந்துட்டு ஒரு 1/2 கப். லெமன் வந்து 1/2 போதும். மிக்ஸ் பண்ணிக்கணும். அதோட மசாலா வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ளேவரோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு உள்ளே அப்படியே ஒன்றுனா உள்ளே போட போகிறோம். உள்ளே ஃபுல்லாக நல்லா சிக்கனை வந்துட்டு அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் தடவி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம 1 மணி நேரம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் நம்ம விட போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து கேஸில் வந்து இது பண்ணாமல் நாங்கள் வந்து அடுப்பை வேக வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ட்ரை பண்ண போகிறோம். அண்ட் அதுக்கு வந்து கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்கனை வந்து ஒரு 15 மினிட்ஸுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து மேரினேட் பண்ண சிக்கனை வந்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா வந்துட்டு உள்ளே நம்ம போட போகிறோம். நம்ம சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த செட் ஆஃப் சிக்கனை வந்துட்டு நம்ம அதே 15 மினிட்ஸ் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் சிக்கன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இப்போ வந்து வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து எடுக்கலாம் இதை. நம்ம அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கனை மேரினேட் பண்ண அந்த மசாலா வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம காய வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண சேம் ஆயிலில் நம்ம வந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இந்த 3ஐயுமே நம்ம போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து நல்லா அதை வந்து காய வச்சு எடுக்க நம்ம போகிறோம். நம்ம இப்போது மசாலா காஞ்சதும் வேக வச்ச சிக்கனை மறுபடியும் ஒரு 15 மினிட்ஸ் வந்து மசாலாக்குள்ளே போட்டு எடுக்கணும். நம்ம எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு நம்ம ஆஃப்கானி சிக்கன் ஃபைனலி ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ரெடி டு சர்வ் தான். நம்ம
வந்து ஆப்கானி சிக்கன் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. ஸோ நல்லா வந்துட்டு சூப்பரான டேஸ்ட்டில் அப்படியே அந்த ஒரு அரோமா அந்தளவுக்கு கையில் வைக்கும் போதே எனக்கு அந்த ஃப்ளேவர் வந்துட்டு அப்படியே சூப்பராக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சிக்கன் எல்லாம் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஸோ இது நம்ம சிக்கன் ஆப்கானி. ஸோ நம்ம இன்றைக்கி சண்டே அன்றைக்கி இது நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இப்போயே டைம் வந்து 3 o'clock ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம லஞ்ச் சாப்பிடும்போது இதை வச்சுட்டு சூப்பராக இன்றைக்கி சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண போகிறோம். தேங்க்யூ கைஸ். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கனெக்ட் பண்ணலாம். until then it's me Vinod and my family. Thank you guys. Bye.